டேய் அன்சினே ஆஃபர் வீடியோ எடுக்க வாரே ஏத்த பாய் நாளை ஆஃபர் என்ன விடுவார்னா லீவ் தான் கொடுக்க வர ஏன்னா அதான் பாவம் இல்ல அதனால அதுக்கு லீவ் வேணாம் இல்ல டேய் நீ பைத்தியமா அது பாவம் அப்பா அதுக்கு வந்து லீவ் அது வேணாம் நமக்கு சண்டே லீவ் தரல அதுக்கு லீவ் வேணாம்ப்பா சண்டே அண்டியடி ஆஃபர் வீடியோ போட்டியா சண்டே மட்டுமா எங்களுக்கு சாட்டர்டே லீவு கிடைக்குது அப்ப அதுக்கு இன்னொரு நாள் லீவு கொடுப்போம் ஹலோ கைஸ் நாளைக்கு ஆஃபர் இல்லைன்னு பயப்படாதுங்க வாஷிங் மிஷின் இப்போ என்னன்னா ஒரு 10 எண்ணம் தான் வந்திருக்கு இன்னும் 50 வாஷிங் மிஷின் வர வேண்டியது இருக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவு உள்ள கம்மியான ரேட்ல கொடுக்க போறோம் அதாவது 8 கிலோ வாஷிங் மிஷின் 12,000 ரூபாய்க்கே கொடுக்க போறோம் 8 கிலோன்னு சொன்னோட ஏதோ செமி ஆட்டோமேட்டிக்னு நினைச்சிடாங்க ஃபுல் ஆட்டோமேட்டிக் 5 வருஷம் வாரண்டியோட உள்ளதே 12,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம் 8 கிலோ 12,000 ரூபாய்க்கு கன்னியாகுமரியில இல்ல தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவிலையும் ஒருத்தனும் கொடுத்துருக்க மாட்டா நம்ம கடையில ஆஃபர் கொடுக்க போறோம் கூடவே இஎம்ஐ உண்டு இல்லாட்டி உண்மையே தெரியலையா இப்படி யாராலையும் கொடுக்க முடியாது இந்த ரேட் இவ்வளவு வரச்சு யாராலையும் கொடுக்க முடியாது அதுதான் நம்ம 8 கிலோ வாஷிங் நல்லா கொடுப்பிய டாப் லோட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் நாளைக்கு பாரு எல்லா ஸ்டாக்கும் உள்ள இருக்குது 50 ஒண்ணு வந்தவொடனே அடிச்சியம் பாரு ஆஃபர் சரி போதும்